காய்ஸ் இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா ஒரு ஹாண்டடான பிளேஸ் மாதிரி இருக்குது. நான் போயிட்டு இருந்தேன் வண்டியில் அந்த சைடு. ப்ரோ கொஞ்சம் டார்ச் அடி. வண்டியில் அந்த சைடு போயிட்டு இருந்தேன். பார்த்தா ஒரு ஹாண்டட் பிளேஸ் மாதிரி இருக்குது. ஸோ சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். ஸோ என்ன நடந்துச்சு வீட்டோட என்ட்ரி பின்வழியாக தான் போகிறேன். எங்கே வரணும் தெரியல, நல்லா போகிறேன். ஸோ இது உள்ளே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். இந்த ஒரே ஃபுல்லாக காடாக இருக்குது. ஸோ இதில் தான் நடந்து வரேன். ஸோ உள்ளே போகிறேன் வாங்க. ஏய் என்னடா தள்ளி விட்டு ஏமாத்துறீங்களா? ஏய் யாரா அது? நான் மேலே எவனும் இல்லையாடா? எவனா சிரிக்காங்கடா? டேய் போயிடலாமா? வேணாண்டா ஐடியாலாம், எனக்கே பயமா இருக்கு. போயிட்டு இருக்கோம், மேலே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். கட்ட கட்டையா இருக்கு. சந்திர பார்த்து வாடா. டேய் தம்பி ப்ரோ பார்த்து வாடா. ஃபுல்லாக ஒரு ஏதோ கட்ட கட்டையாக இருக்குது. உங்களுக்கு கீழே காட்டுற எப்படி ஏறி வந்தோடனே நீங்களே பாருங்கள். நான் இப்படி தான் இந்த படியில் தான் வந்து ஏதோ கட்ட கட்டையாக இருக்குது பாருங்கள். யாரோ இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. என்ன இருக்கீங்களா? ஏய் ஏய் எவனாச்சும் இருக்கீங்களாடா? ஏய் ப்ரோ பார்த்தீங்களா? ரெக்கார்ட் ஆச்சான்னு தெரியல ப்ரோ. ஏய் ப்ரோ என்னன்னு பாருங்க, சிப்ஸ் பேக்கெலாம் இருந்தாங்க. என்ன நிறுறா பாருங்க. ஏய் சந்திர எவனா அட்ரஸ் ஒன்று கேட்டுச்சுல ப்ரோ. ஏய் இங்கே எவனோ இருக்காண்டா. ஏய் சைக்கோ, ஏய் கஞ்சா அடிக்கிற பசங்களா? நாங்கள் போய் பார்த்துட்டு வரேன். என்னாச்சும் இருக்காங்க. சரி இந்த ரூம் சீக்கிரம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போயிடலாம். தள்ளி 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 தள்ளி. யாரா கேட்டுச்சா? அட்ரஸ் சொல்லுதானே அது வந்தவர் வந்து கேட்டுருக்கு. எவன் தெரியல, கண்ணில் மாட்ட மாட்டேன். ஆனால் மாட்டினேன் நீ. டே சைக்கோ பிச்சிடும் உன்னை. மாட்டினி நான் கண்ணில். நான் வெளில வரணும், எதுவும் பண்ணாதீங்கண்ணா. நான் எதுவும் பண்ணுவேன். எங்க வருது அந்த ரூம்ல ஒன்று இருக்காண்டா. டெய்லி வாடா. நான் என்ன விட்டுறானா? ஃபோன் கத்தாதா பயமா இருக்குடா. கம்மிடா ஒரு நிமிஷம். ஏய் நான் போலீஸ்க்கு ஃபோன். நான் எதுவும் பண்ண மாட்டேன். எவ்வளோ இருக்காண்டா? அவன் சட்டையை போன மாதிரி இருக்காண்டா. பார்த்தீங்க எப்படி வாங்க? நான் விட்டுருண்ணா போயிடுறேண்ணா. அப்படி போய் பாரு அந்த ரூம்ல ஏதாவது சச்சிட போறான். எவனாச்சும் இருக்கானா மட்டும் பாரு. நீ எவனோ இருந்தான்டா அவன் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தான்டா. அவன் மட்டும் அங்கே இருக்கானான்னு பாரு. அப்புறம் அங்கே போய் பார்த்துக்கலாம். ஏதாவது சச்சிட போறான். சட்டையே போடல ஒரு மாதிரியா இருந்தான் அவன் பார்க்கறதுக்கு. இப்போ பைத்தியக்காரனுக்கு எப்படி இருப்பானா அவன் அந்த மாதிரி இருந்தான். ஏதாச்சும் பண்ற மாதிரி இருக்கான். அதான் பார்த்து பின்னாடி வச்சு வச்சிருப்பான் இருப்பான். நான் வரேன். நான் எதுவும் பண்ணாதண்ணா. உங்களுக்கு சாப்பாடு ஏதாச்சும் வேணுமாண்ணா? காசு தரேண்ணா. ஏதாச்சும் காசு தரேண்ணா. எதுவும் பண்ணாதண்ணா. ஓ நான் அழுவாதண்ணா. சாப்பாடு ஏதாச்சும் வாங்கி தரேண்ணா. சட்டையிலோட அழுவாதண்ணா. என்னண்ணா வேணும் உனக்கு? ஓ போயிடுவாண்ணா. நான் போவா. இருடா போயிடுறேன். எதுவும் பண்ணாத. சாப்பாடு நாளைக்கு எடுத்துன்னு வரேண்ணா. போயிடலாமா? நான் வரேண்ணா. கைஸ் இவன் வேற ஒரு மாதிரி இருக்கான். எவனாச்சும் பண்ணுற போகிறான். போயிடலாம். நாளைக்கு வந்து இவருக்கு வேணா சாப்பாடு தரலாம். போயிடலாமாடா? நாளைக்கு வந்து சாப்பாடு தரலாம். காய்ஸ் இப்போ வீடியோ முடிச்சுக்கிறேன் காய்ஸ். இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அவன் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான். நாளைக்கு வந்து நம்ம பார்ப்போம். டைம் வேறு இல்லை. பாய் காய்ஸ்.